தென்கோட்டு குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் பாடல் 47. பை வைத்த துத்தி பருச்சுடுகை முன்றில் பசுங்கொடி உடுக்கை கிழிய பாயுருள் படலம் கிழித்து எழு சுடர் பருதி பருதி கொடுஞ்சி மாந்தேர் மொய் வைத்த கொய்யுளை வயப்புறவி வாய்ச்செல்ல முட்கோல் பிடித்து நெடுவான் முற்றத்தை இருள்பட விழுங்கும் துகிர்கொடி முனைக்கணை வடிம்புனக்கா மை வைத்த செஞ்சிலையும் அம்புலியும் ஓட நெடுவான்மீன் மணந்துகந்த வடவரை முகந்த நின் வயக்கொடியென பொலியும் மஞ்சி இவர் வளாக நொச்சி தெய்வத் தமிழ்கடல் தழைய தழைத்தவள் திருப்பவள முத்தமருளே செல் வைத்த ஒன்கொடியை வலம் வைத்த பெண்கொடி திருப்பவள முத்தமருளே. இதன் பொருள், படம் பொருந்திய பொறிகளையுடைய பருத்த உச்சியான முற்றத்தில் உள்ள பசிய கொடியான பூமி தேவியின் ஆடையான கடல் கிழியும் வண்ணம் பரந்த இருள் கூட்டத்தை கிழித்துக் கொண்டு எழும் ஒளியையுடைய கதிரவனின் வட்டமான மொட்டையுடைய குதிரை புட்டிய தேர் வன்மையமைந்த கத்தரிக்கும் பிடரிமயிரை உடைய வெற்றி குதிரையிடம் செல்லும்படி சாற்றுக்கோள் பிடித்ததைப் போல் பெரிய வான்முற்றத்தை இருள் நீங்கச் செய்யும் வெள்ளை சேலை கொடிகளானவை நுனியையுடைய அம்புகளின் வடுப்படாத மேகத்தில் அமைந்த செம்மையான வானவில்லும் சந்திரனும் ஓடுமாறு நெடிய விண்மீன்களை பொருந்தி நின்று நீ விரும்பிய மேருமலை மேல் விளங்கும் மேகம் தங்கிய வளைந்த இடங்களையுடைய மதில் சூழ்ந்த தெய்வத்தன்மையுடைய தமிழ்கடல் செழிக்கத் தழைத்தவளே, அழகிய பவளம் போன்ற வாயின் முத்தம் அளித்தருள்வாயாக. சேல்மீன் எழுதிய கொடியை வெற்றி கொடியாக உயர்த்தி அருளிய பொன்கொடியே, அழகிய பவளம் போன்ற வாய்முத்தம் தந்தருள்வாயாக என்பதாகும்.